ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கனிஷ்மா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட். இன்றைக்கி வந்து 2 மெத்தடில் எப்படி கைனடிக் சாண்ட் மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு ஃபெவிகால் ஊற்றிருக்கேன். எந்த ஒயிட் க்ளூ வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது கூட வந்து கொஞ்சோண்டு ஷாம்பு ஆட் பண்ணணும். நீங்கள் டிட்டர்ஜென்ட் லிக்விடு அப்படி எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இது கூட கலர் ஆட் பண்ணிக்கலாம். வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். நான் கொஞ்சோண்டு ஒரு ரெட் கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெயிண்ட்டு எது வேணாலும் மிக்ஸ் பண்ணலாம். இது கூட வந்து சாண்டு மிக்ஸ் பண்ணணும். சாண்ட் வந்து ரொம்ப நைஸாக இருக்கணும். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். அந்த கைனடிக் சாண்டோட ஸ்டேஜுக்கு வரணும். நான் இப்போ வந்து அந்த ஸ்பூனில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கையிலே மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சோண்டு சாண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் ஒட்டாமல் வரும்போது கையிலே எடுத்து மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தான் வந்திருக்கு. லாஸ்ட்டில் கையில் ஒட்டவே இல்லை. நான் கொஞ்சம் கூட அதனால் சாண்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு அப்படியே பால் மாரி வந்துருச்சு. கையில் எடுக்கிற மாரி இந்தமாரி வந்திருக்கு. செகண்ட் மெத்தட் வந்து இப்படி இல்லை, வேறு மாரி பண்ணுறது. இதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் மெத்தட் கைனடிக் சாண்ட். செகண்ட் மெத்தடுக்கு கொஞ்சோண்டு ஃபெவிகம் எடுத்திருக்கேன். எந்த கலர் கம் வேணாலும் சேர்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடயும் கொஞ்சோண்டு ஷாம்பு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு எல்லோ கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயும் சாண்டு மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு ஆனால் இந்த மெத்தட் வந்து பால் மாரிலாம் கிடைக்கல. கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருந்துச்சு. இந்த மாரி தான் கிடச்சிருக்கு எனக்கு. ஆனால் இதுவும் ஓகே தான். நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது இப்படி தான் வந்துச்சு. அதனால ஒன்றும் இல்லை, இதே இருக்கலாம். இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் மெத்தட் கைனடிக் சாண்ட். இது வந்து நம்மளோட செகண்ட் மெத்தட். நல்லா தான் இருக்குது ரெண்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.